ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல் ஆன்டிக் சமையல். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு காரசாரமான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். போன வீடியோவில் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். வெஜிடபிள் பிரியாணி. ஸோ அது யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நிறையா வெஜிடேரியன்ஸ் இருந்தீங்கன்னா இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வெஜிடேரியனாக இருந்தாலும் நான்வெஜ் கிடைக்காத டைமில் வெஜ் பிரியாணி ரொம்ப பிடிக்க தான் செய்யும். ஸோ வாங்க வெஜ் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோவில் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ அதுக்கு நான் வெங்காயம், தக்காளி, மிளகா எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். காய்கறி இன்றைக்கி பீன்ஸ், கேரட், அப்புறமா உருளைக்கிழங்கு எல்லாமே ஒரு நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எப்படி வேணும் கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா மல்லியில் புதினாவும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம 2 கடாயில் சமைக்கணும். ஒன்று காய்கறி வேகிறதுக்காக, இன்னொன்று பிரியாணி பண்ணுறதுக்கு. இப்போ காய்கறி வேகிற பாத்திரத்தில் கோகோனட் ஆயில் சேர்த்துட்டு கோகோனட் ஆயில் ஹீட் ஆன பிறகு அதில் நம்ம கீ சேர்த்துக்கலாம். பாருங்கள், கீ சேர்த்தாச்சு. உங்களுக்கு வெங்காயம், தக்காளி, அப்புறமா கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கோட மெஷர்மெண்ட் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும், அதுக்காக தான். ஓகே, இப்போ நம்ம இன்னொரு கடாயில் பிரியாணி பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்கோம். அது ஹீட் ஆகிறதுக்குள்ளே நம்ம இந்த சைடு வந்துடலாம். அதாவது வெஜிடபிள் வேக வைக்க போகிற பாத்திரம். அதில் ஒரு 4 ஸ்லைஸை போட்டுட்டு, அதாவது வெங்காயம் கட் வச்சுருந்தா ஒரு 4 ஸ்லைஸை போட்டு அதை நல்லா வதக்குன்னு போட்டு நல்லா வதக்கி எடுங்க. ஓகே, 1-2 தடவை போட்டு வதக்கி எடுத்துகிட்டு இந்த சைடு வந்துடுங்க. பிரியாணி பண்ண பாத்திரம் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதில் ஆயில் சேர்த்துருங்க. திருப்பி இந்த சைடு வாங்க. பாருங்கள், இந்த வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக சூப்பர் ஆயிடுச்சு. இப்போ இந்த வெங்காயத்தில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதாவது 1/2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இதையும் நல்லா வதக்குன்னு போட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள் எப்படி நுர பொங்க வதக்குறோன்னு. இந்த மாதிரி வதக்குங்க. தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தாலும் அதில் பாதி தக்காளியும் அதில் மிளகா கட் பண்ணி வச்சுருந்தோம் அதில் ஒரு மிளகாவும் சேர்த்துட்டு இந்த இதில் போட்டு நல்லா வதக்குன்னு நல்லா வதக்கிடுங்க. வதங்கட்டும், நல்லா வதங்கட்டும். ஓகே, இப்போ நம்ம பிரியாணி பாத்திரத்துக்கு ஜம்ப் ஆகிடலாம். அதில் ஒரு ஸ்பூன் நெய், அப்புறம் இன்னொரு ஸ்பூன் நெய், அப்புறமா இன்னொரு ஸ்பூன் நெய், இது எல்லாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த நெய்யும் சேர்ந்து கலந்து கொஞ்சமாக அப்படியே அந்த நெய் இது வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஓகே, இதான் நம்ம கழுவி வச்சுருந்த காய்கறி, கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, இதுதாங்க அது. பார்த்துட்டிங்களா? இப்போ இதை இன்னொரு பாத்திரத்தில் வெஜிடபிள் வேக வைக்கிறதுக்காக ஒரு பாத்திரம் வச்சுருந்தாலும் அதில் கொட்டிட்டு நல்லா ஒரு புரட்டுன்னு போட்டு புரட்டி விடுங்க. இந்த போட்ட எண்ணெய், வெங்காயம், அப்புறமா கொஞ்சம் போட்ட தக்காளி அதை கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ அதில் மஞ்சள் பொடி ஒரு 1/4 டீஸ்பூன், அதுக்கப்புறமா நம்மளோட கரம் மசாலா அது ஒரு ஸ்பூன் சேர்த்துருங்க. குட்டி ஸ்பூனாக 1 ஸ்பூனுங்க, பெரிய ஸ்பூனை சேர்த்துறாதீங்க, குட்டி ஸ்பூன் போதும். சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம என்ன சேர்க்க போகிறோன்னா, அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ப்ளீஸ். கீப் சப்போர்ட்டிங் அஸ், அவ்வளோதான் சொல்லுவேன். அண்ட் போன வீடியோலாம் பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு வாங்க. இப்போ அதில் கொஞ்சமாக உப்பு உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. அதனால் அந்த வெங்காயம், காய்கறிலாம் வதங்குறதுக்காக உப்பு சேர்க்குறோம், அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அப்படி ஒரு வதக்குன்னு வதக்கி எடுத்துருங்க. நம்ம தண்ணிலாம் சேர்க்கலை, இந்த ஆயிலும் அதுக்கப்புறம் அந்த காய்கறியில் இருக்க வாட்டர் தான் அப்படி தெரியுது. நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு வேக விடுங்க. சிம்மரில் வச்சு வேக விடுங்க. இப்போ அந்த சைடு பிரியாணி திக்ஸால் ஒரு ஏலக்காய், 3 குட்டி பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய் போட்டுட்டு நல்லா வதக்கணும். அதுக்கப்புறமா அதில் நம்ம நறுக்கி வச்சுருந்தாலும் பிரியாணிக்கான ஆனியன், அதை மிச்சம் இருக்க எல்லா ஆனியனும் சேர்த்துட்டோம். அதில் வெஜிடபிள் வேக வைக்கிறதுக்காக சேர்த்தோம்ல கொஞ்சம் ஆனியன், அந்த மாதிரி சேர்க்கக்கூடாது, நிறைய ஆனியன் சேர்க்கணும். இதுதான் பிரியாணிக்கான ஆனியன். சேர்த்துட்டு இதே நல்லா வதக்கணும், நல்லா வதக்கிடலாம். வாங்க இப்போ மெஷர்மெண்ட்ஸ் பார்க்கலாம். நான் ரைஸ் 1/2 கிலோ, அதாவது 500 கிராம் ஆல்ரெடி கழுவி ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். ஆனியன் 300 கிராம் எடுத்திருக்கேன், டொமேட்டோ 300 கிராம், கொரியாண்டர் கொஞ்சம், மின்ட் கொஞ்சம், வெஜிடபிள்ஸ் பீன்ஸ் 100 கிராம், கேரட் 100 கிராம், பொட்டேட்டோ 100 கிராம் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச எந்த வெஜிடபிள்ஸ்னாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் சவ், காலிஃப்ளவர், அப்புறமா கேப்சிகம் இதெல்லாம் எடுத்துக்கலாம். இந்த டைமில் நம்ம வெங்காயம் வதக்கிறதுக்காக உப்பு
சேர்த்துட்டு அதையும் மிக்ஸ் பண்ணி விடலாம். நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்த வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம்லாம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும். அப்புறம் நம்ம சேனலில் இதெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணணும், நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம இந்த பாத்திரத்துலேருந்து அந்த பாத்திரத்துக்கு மாறிடலாம். இதான் காய்கறி வச்சு காய்கறிலாம் நல்லா வெந்துட்டு ஒரு 10 நிமிஷத்தில் நல்லா வெந்துட்டு இப்போ அந்த பாத்திரத்துக்கு போயிடலாம். நல்லா வெங்காயம்லாம் நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ கொஞ்சம் நேரத்தில் நல்லா முறுவல் ஆயிரும். அதனால் வெயிட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த டைமில் நல்லா முறுவல் ஆயிடுச்சு. இப்போ இந்த பிரியாணிக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கணும். நான் இதில் வந்துட்டு 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதுதான் பிரியாணி பண்ணுற ப்ராசஸ். அது வந்து காய்கறி இருக்கிறதுக்கான ப்ராசஸ். இதில் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு இன்னொரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். மொத்தமாகவே 2 ஸ்பூன் சேர்த்துருக்கோம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறோம். நம்ம சேனலில் இதெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணால் நம்ம சேனல் நல்லா க்ரோ ஆகும்னு சொல்லுவீங்க. அதெல்லாம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ருசியான வெஜிடபிள் பிரியாணி சமைச்சு கொடுத்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் உங்களுக்கு எது பிடிக்கலன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம பிரியாணியில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். மிக்ஸ் பண்ணுங்கள், வதக்குங்க, மிக்ஸ் பண்ணுங்கள், வதக்குங்க, மிக்ஸ் பண்ணுங்கள். இதனாலும் சொல்லிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு சேர்க்க போகிற இன்க்ரீடியன்ட் டொமேட்டோ. ஓகே, இப்போ தக்காளியும் சேர்த்துடலாம். நம்ம பிரியாணிக்கு வெட்டி சொன்னாலும் தக்காளி, அது அப்புறமா மிளகா, இதில் 2. ஓகே, இப்போ 3 வெட்டி நம்ம இதில் 2 சேர்த்துருக்கோம், அதில் 1 சேர்த்துருக்கோம். காரம் கொஞ்சம் ஜாஸ்தியாக 1 எடுத்து வெட்டி வச்சேன், அதை சொல்ல மறந்துட்டேன், சொல்லிட்டேன்ல. இதில் 2 மிளகா, அந்த வேக வச்சதில் 1 மிளகா சேர்த்துட்டு நல்லா வதக்கு நல்லா வதக்கி எடுத்துருங்க. பாருங்கள், நல்லா அப்படியே சுருங்கி ஒரு மாதிரி வரணும், அந்த மாதிரி வதக்குங்க. உங்களோட மொத்த வதக்கிற திறமையையும் எல்லாத்தையும் இந்த பிரியாணிக்குள்ளே சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, அடுத்து கொஞ்சமாக மல்லி இலை, புதினா எல்லாம் சேர்த்துட்டு அதையும் நல்லா நல்லா வதக்கி விட்டுடலாம். வதக்கிக்கிட்டே இருங்க. ஸோ அதை நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கலாம். நல்லா வதங்கட்டும். மல்லியில் புதினா வந்து வெட்டி வச்சுருந்தது காமிச்சோல்ல. ஓகே, இதையும் நல்லா வதக்கி விட்டு அதுக்கு முன்னாடி கொஞ்சம் மசாலா சேர்க்கணும். அது என்னென்ன மசாலான்னு பார்த்துடலாம் வாங்க. இப்போ அதில் வந்துட்டு ஒரு 1/2 டீஸ்பூன் சில்லி பவுடர். நாங்கள் 1/2 டீஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கலாம். நீங்கள் காரமாக சாப்பிடுவீங்கன்னா நீங்கள் அவ்வளோலாம் சேர்த்துக்கலாம். நான் கம்மியாக சாப்பிட்றதுனால இந்தளவு சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் டர்மரிக் பவுடர் அப்படின்னா மஞ்சள் பொடி, அதையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அடுத்த ஒரு இன்க்ரீடியன்ட் சேர்க்கணும். அது என்னென்னு யாரும் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அதில் வந்துட்டு நம்ம சேர்க்க போகிற இன்க்ரீடியன்ட் மல்லித்தூள், அதையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு சீரகத்தூள் சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். பிரியாணி பண்ணுறதுக்கு நான் ஆல்ரெடி 50 கிராம் ரைஸை வந்துட்டு ஊற வச்சு எடுத்துருக்கேன். வாஷ் பண்ணி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு எவ்வளோ ரைஸ் வேணுமோ சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 500 கிராம் அரிசிக்கு தான். உங்களுக்கு பார்க்குறதுக்கு இன்னொரு பாத்திரம், அப்புறம் இன்னொரு பாத்திரம், 2 பாத்திரத்தில் சமைக்கிறாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அப்படி இல்லை, ரொம்பவே ஈஸி. நீங்கள் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். ஒரு குட்டி ஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க. ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா அப்படி சேர்த்துக்கலாம். இப்போ அதில் ஒரு 3 டீஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தயிர் சேர்க்கும் போது எக்ஸ்ட்ரா டேஸ்ட் கிடைக்கும், அதுக்காக தான் சேர்க்குறோம். அதை நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணுறதை விட வதக்குறோம் அப்படின்னு சொல்லிக்கலாம். வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதக்கின பிறகு வந்து பார்க்கலாம். 1 கப் அரிசிக்கு 1.5 கப் தண்ணி சரியான அளவாக இருக்கும். நீங்கள் உங்கள் ரைஸ்க்கு தக்கன தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு
நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா நம்ம ரைஸ் சேர்த்துக்கலாம். நான் இந்த உலக்கில் தான் மெஷர் பண்ணேன், காமிக்கிறேன் பாருங்கள். ஓகே, இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்மளோட வாட்டர் சூப்பராக கொதிச்சுட்டு வந்துடுச்சு பாருங்கள். நல்லா கொதிச்சுட்டு இந்த டைமில் நம்ம அரிசியெல்லாம் சேர்த்துக்கணும். நான் எல்லா அரிசியுமே சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம அரிசியோடு சேர்த்து இந்த வாட்டர்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உங்கள் டேஸ்ட்டுக்கு தக்கன நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் எங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்மளோட அரிசி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா சிம்மரில் வச்சுட்டு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. நம்ம சிம்மரில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துருக்கோம். 10 நிமிஷத்துக்கு அப்புறமா முக்கால்வாசி வெந்துருச்சு. இப்போ நம்ம சிம்மரில் வச்சு வேக வச்சு எடுத்துருக்கோம். இப்படி தான் இருக்குது. இதை நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபுல்லான வேகலை, அரைகுறையாக வெந்திருக்கு. இந்த டைமில் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். மிக்ஸ் பண்ணி நல்லா விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வேக வச்சிருந்தோம் ஒரு பாத்திரத்தில் காய்கறியை, அது எல்லாத்தையுமே இந்த டைமில் பிரியாணியில் சேர்த்துக்கலாம். வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துருங்க. நீங்கள் எந்த வெஜிடபிள்ஸ்னாலும் போட்டுக்கலாம், அது உங்களோட விருப்பம்தான். உங்களுக்கு பிடிச்ச எந்த வெஜிடபிள்ஸ்னாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. இப்போ ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா ஸ்பீடாக போட்டு கிண்டிடக்கூடாது. அந்த அரிசியெலாம் நொறுங்காமல் பார்த்து பக்குவமாக நிதானமாக மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் தம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்துட்டு ஒரு 1/2 கப், அதாவது 1/2 கிளாஸ் மில்க் சேர்த்துக்கிறோம். சேர்த்தா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும், அதுக்காக தான். சேர்த்துட்டு ஒரு தடவை இன்னொரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தம் கல் வச்சு தம் போட்டுக்கோங்க. ஓகே காய்ஸ், இப்போ நம்ம வந்து தம் போட்டு எடுத்தாச்சு. நம்மளோட பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிட்டு, இப்போ நம்ம அதுக்கு ஃபைனல் டச்சாக கொரியாண்டர் ஆட் பண்ணி சர்வ் பண்ணிடலாம். நாங்கள் இது வந்து ரைத்தாவோட சாப்பிட்டோம். ஆசமாக இருந்தது பாருங்கள். அடுத்து 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்தா இன்னும் மணமாக இருக்கும், அதுக்காக 2 ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நெய்யில் அப்படியே மல்லித்தலை அப்படியே தூவி விட்டு நாங்கள் சாப்பிட போயிட்டோம். இந்த பிரியாணி எப்படி இருந்துச்சுன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போட்ட வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். ஓகே, யாரெல்லாம் பிரியாணியை ட்ரை பண்ணிங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது எந்த டேஸ்ட்டில் இருந்தது, எப்படி இருந்ததுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கான ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் and click the bell icon. Thanks for watching. Keep